வெல்கம் டு ஐடியல் ஓன் பிளஸ். இன்று உங்களுக்கு என்ன செய்து காட்டப் போகின்றேன் என்றால், இந்த கொரோனா காலத்தில் நம்மை பாதுகாக்கக்கூடிய மாஸ்க். இக்காலத்தில் 2 மாஸ்க் போடுவது பாதுகாப்பாக இருக்கும் என்று சொல்கின்றார்கள். உள்ளே சர்ஜிக்கல் மாஸ்கை போட்ட மேலதிக பாதுகாப்புக்காக இந்த மாஸ்கை யூஸ் பண்ணலாம். பிறகு கழுவியும் பாவிக்கலாம். கொரோனா காலத்தில் லாக்டவுன், வெளியே போக முடியாது, மாஸ்கை வாங்கவே கஷ்டம். நாங்கள் கஷ்டப்படாமல் இருப்பதற்குத்தான் வீட்டிலேயே இருந்து இலகுவாக 10 நிமிஷத்தில் மாஸ்க் எப்படி செய்யலாம் என்று பார்க்கலாம். முதலில் உங்கள் வீட்டில் இருக்கிற டிஷர்ட் எடுத்துக்கோங்க. கைப்பக்கத்தை வெட்டுங்கள். நான் வெட்டுவதை பார்த்து கொள்ளுங்கள். கைத்துண்டுகளையும் வெட்டிய பின் விரிட்டு ஓரப்பக்கத்தில் மடித்து கத்தரிக்கோலால் சிறு சிறு துளைகளாக வெட்டவும். மற்ற பக்கத்திலும் வெட்டவும். பின் டிஷர்ட் துணியில் 2 பட்டி துண்டுகள் வெட்டவும். நான் வெட்டுவதை பார்க்கவும். பின் நாங்கள் வெட்டிய கைத்துண்டை உள்புறத்தில் திருப்பி நாங்கள் வெட்டிய மெல்லிய துண்டை ஒரு கம்பியில் முடிச்சு போட்டு மெதுவாக இழுக்கவும். இரு பக்கமும் மெல்லிய துண்டு போர்த்ததும் மறுபக்கத்தில் திருப்பவும். ரொம்ப ஈஸியான மாஸ்க் எப்படி செய்யலாம் என்று பார்த்தோம். நீங்களும் மாஸ்க் வீட்டிலேயே செய்து பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த லிங்க் ஷேர் பண்ணுங்கள். அவர்களுக்கு ரொம்பவும் பிரயோஜனமாக இருக்கும்.